ப்ரோ உங்கள் ஃபோன் கொடுங்க ப்ரோ, கொஞ்சம் கால் பேசிட்டு தரேன். ஏங்க ப்ரோ உங்கள் ஃபோன் என்னாச்சு? என் ஃபோன் கீழே வந்து டிஸ்பிளே உடஞ்சி போச்சு ப்ரோ. கவலைப்படாங்க, நம்ம அண்ணன் வந்து டிஸ்பிளே மாற்றி கொடுத்துட்டு 10 ரூபா ஃப்ரீயாகவும் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க ப்ரோ, கையில் நான் கூட்டிகிட்டே போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 minutes வாக்கப் டிஸ்டன்ஸில் இருக்கிற மொபைல் டிஸ்பிளே ஃபிக்ஸுங்கிற ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே நீங்கள் டிஸ்பிளே மாற்றினீங்கனாலே 10 பொருள் ஃப்ரீயாக தந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு நெக் பேண்ட், ஒரு இயர்பட்ஸ், ஒரு 60 டெம்பர் கிளாஸ், ஒரு பேக் கேஸ், ஒரு 3-in-1 சார்ஜிங் கேபிள், ஒரு ரெயின் கவர், ஒரு கேபிள் ப்ரொடக்டர், ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர், ஒரு மொபைல் ஸ்டாண்ட். இந்த 10 பொருளும் ஃப்ரீயாக தந்துக்கிருக்காங்க. இவங்க ரீட்டைல் மட்டும் இல்லைங்க, ஹோல்சேலும் பண்ணுறாங்க. சார்ஜிங் கேபிள்ஸ், ஹெட்செட், பேக் கேஸ், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் போத் ரீட்டைல் அண்ட் ஹோல்சேலில் வாங்க. கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.